temperance, child. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா why Resident Evil 4 is my favorite game. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டோரி, தென் வந்து கேரக்டர் ஆர்க், இரண்டுத்தையும் நம்ம ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? If you want to play this game is available on Xbox, PC, PS5, PS4, then iOS I think. Okay, now come to the point. Let's see the character arc. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரக்டர் ஆர்க் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா லியோன் அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் வந்து ப்ரோட்டகனிஸ்ட்டாக வந்திருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ட் எவில் 2 உடைய ஒன் ஆஃப் தி ப்ரோட்டகனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெசிடென்ட் எவில் 2ல் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் வந்திருப்பாங்க. 2 ப்ரோட்டகனிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லியோன், இன்னொன்று வந்து கிளேரா. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லியோன் வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சைடில் இருந்து ப்ளே பண்ணி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிளேரா அவங்க சைடை ப்ளே பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா லியோன் வந்து பார்த்திங்கன்னா ரேக்கூன் சிட்டிக்கு வந்து புதுசாக வந்து அவருடைய டியூட்டியில் வந்து ஜாயின் பண்ண போகிறாரு ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸராக. அதே மாதிரி வந்து கிளேரா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிரதரை வந்து தேடி போவாங்க ரேக்கூன் சிட்டிக்கு. ஸோ அவங்க 2 பேரும் மீட் பண்ணிப்பாங்க எதாச்சும். தென் வந்து பார்த்திங்கன்னா லியோனும் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய ஆஃபீஸ்க்கு வந்து போய் பார்த்தா நிறைய பேர் இறந்துருப்பாங்க. தென் வந்து அவனுக்கு வந்து புரியும், ஓகே இந்த மாதிரி எதுவும் நடந்திருக்குன்னு. தென் அதை வந்து டிஸ்கவர் பண்ணி அங்கேருந்து அந்த சிட்டிலேருந்து எப்படி தப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் கதை வரும். அந்த கதையிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி அவனுடைய ஆர்க்கை வந்து கரெக்டாக பில்ட் பண்ணி இந்த கேம் வந்து கொண்டுட்டு வந்திருப்பாங்க. ஆஸ் அ மெயின் கேரக்டர் ஒரு ப்ரோட்டகனிஸ்ட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் பிரசிடெண்ட் உடைய பொண்ணு ஆஷ்லியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்ட் குரூப் வந்து கடத்தி வச்சுருக்கோம். அந்த கல்ட் குரூப் வந்து ஏன் கடத்தி வச்சுருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லியோனுக்கும் அந்த மிஷனுக்கு என்ன சம்மந்தம், அதே மாதிரி இந்த லியோன் தான் வந்து அந்த மிஷன் வந்து ஹேண்டில் பண்ண போவார். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரெஸ்க்யூ பண்ணுறதுக்கு பண்ணாரா இல்லையா அப்படின்றத கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜானர் வந்து பார்த்திங்கன்னா ஹாரர் த்ரில்லர். இதனால தான் எனக்கு இந்த கேம் வந்து பிடிக்கும். இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரிஜினல் வெர்ஷனும் பிடிக்கும், ரீமேக் வெர்ஷனும் பிடிக்கும். ரீமேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸ் வந்து ஹையாக இருக்கும். ஒரிஜினலில் வந்து அந்த டைமுக்கு வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ரெண்டுமே எனக்கு பிடிக்கும், ஒரிஜினலும் பிடிக்கும், ரீமேக்கும் பிடிக்கும். ஸோ இதுதான் நான் இந்த வீடியோ பேசணும்னு. அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். President's daughter, that she was abducted.